நமக்கு கேமிங் வித் நோவே தமிழ் சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிறப்பான தரமான இந்த P90யோட இதுதான் பவர் தான். இது ஒன்றா என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஹெட்செட் வரலாம் நல்லா போகுது. என்னடா இவ்வளோ நாள் கழிச்சு வீடியோ போடுறேன்னு கேட்பீங்க. சேம் ப்ராப்ளம். ஸோ ஐ எம் நாட் புட் த வீடியோ. இங்கிலீஷ் வருது, அது நல்லா தெரியும். இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும், நல்லா இங்கிலீஷ் பேசுவேன். நான் வந்து நல்லா இங்கிலீஷ் பேசுவேன், தமிழ் நல்லா படிப்பேன். ஓகே ஏன் இது அப்படியே மாறுதுன்னு தெரில. சரி வாங்க பார்த்துக்கலாம். இதுக்கு என்ன பவர்னால் டபுள் டேமேஜ் சொல்லிக்கிறானுங்க. ஆனால் இது ஓரளவு தான் இருக்குது. டபுள் டேமேஜ் இதுக்கு டபுள் டேமேஜ்லாம் கொடுத்துக்கூடாது. இது அக்யூரசி கூட மேகசின் வேணால் சொல்லிக்கலாம். இது அவ்வளோ டபுள் டேமேஜ்லாம் தரல, ஆனால் நல்லா தான் இருக்குது. ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. MP40 லெவலுக்கு இருக்குன்னா பார்த்துங்க. ரொம்ப ஷார்ட் ரேஞ்சில் 25 போகும். ஆனால் மூவ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா கம்மியாக தான் போகும் சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ஹெட்டு M5 வரும். அவ்வளோதான், பட்டால் முடிஞ்சிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தேன் பேராசை பெருநஷ்டம் என்று விட்டேன். அதுக்கப்புறம் நான் ஹெட்டாக அவ்வளோவாது அப்படின்னு தூங்கினா பட்டால் இன்னொரு ஹெட்டு. இந்த லூசு போயிருங்க இவனை பாருங்கள், செம பண்ணு அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தான், அடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இவனுக்கு ஒரு ஹெட்டு விழுவோம். இது இல்லையா, அடுத்த இதில் ஒரு ஹெட்டு விழுவோம். அப்படியே நிறையா சூப்பராக இந்த ஹெட்லாம் பாருங்கள், சூப்பராக. இந்த இடத்துல ஒருத்தன் ஓடிடுவான். பட்டால்னு அடிக்கலாம், பட்டால்னு ஹெட் அடிக்கலாம் பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஹெட்டெலாம் அடிக்க முடியாது அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லிட்டான் அந்த பையன். இந்த பையனா டப்புன்னு நம்மளுக்கு ஹெட் அடிச்சிட்டான். என்னடா இது இப்படி நடக்குதுன்னு பார்த்தா, சரி இவனுக்காச்சும் ஒழுங்காக அடிப்போம் அப்படின்னு ட்ராகத்துக்குன்னா ஹெட் வந்துட்டு. இவனுக்குன்னா நார்மலு. இந்த பொண்ணுக்கு வந்து 2 ஹெட்ஷாட் தான், பட்டால் தான் ஹெட்ஷாட்டு. இவன் நம்மளை போட்டுருவான். ஆமாம், இவன் நம்மளை போட்டுருவான். அதுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் இப்போ பாருங்க, ஒரு ஓசிக்கில் பின்னாடி இருக்கிறவன் ஹெட்டு வந்துட்டு இவனுக்கு ஏடபிள்யூ வச்சு அவனையும் அடிச்சிட்டான், என்னையும் அடிச்சிட்டான். என்ன இது இப்படி தான் எஸ்ஐ கடுப்பாயிட்டு. இந்த இடத்துல ஒரு ஹெட்ஷாட்டு உழுவாது. இந்த இடத்துல விழுவாது, இப்போ விழுவாது, லேட்டாக தான் விழுவும். இதே இடத்துல ஆனால் ஒரு நல்ல ஹெட்ஷாட்டாக விழுவும். ஒரே ஒரு ஹெட்டு தான், செத்து விடுவான். இது ஓரளவு நல்லா தாங்க அடிக்குது. என்னடா நீ மாற்றி பேசுகிறேன்னு கேட்பீங்க. இதுக்கு வந்து கம்மியாகவும் சொல்லலாம், கரெக்டாகவும் சொல்லலாம். ஓகே இது ஒரு நல்ல கன் தான் சொல்லிக்கலாம். அப்பா செம்ம ஹெட்டு, தெரிய விடாது. சரி, யாராலையும் வைக்க முடியாது அந்த அளவுக்கு ப்ரோ பிளேயர் பண்ணானா. சரி ஓகே. ஒரு முக்கியமான விஷயம் என்றால், என் ஐடி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் என் கூட 1vs1 போடணுமோ அவங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களோட ஐடி மற்றும் அவங்களோட இது இன்னும் சொல்லுவாங்களே ஃபோன் நம்பர். இந்த இடத்துல செம்ம கிராஸ் ஃபயரு. அவனுக்கு 2 பேரும் கிராஸ் ஃபயர். அவன் என்ன அடிச்சிட்டு இருந்தான், சரி அவனுக்கு தான் அடிச்சுக்கிறாங்க, நான் ஓடிட்டேன். போனோடனே இங்கே பார்த்தா இப்போ சமோசியில் ஒரே ஒரு டேமேஜ் தான். இப்போ என்ன ஒரு பொண்ணு முடிக்கும் பாருங்களேன், அசால்ட்டாக முடிக்கும். ஒரே ஒரு டேமேஜ் தான், அட்டால், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. என்னடா இவ்வளோ கேவலமாக தொத்து போயிட்டோம் அப்படின்னு பார்த்தேன். இப்போ ஒரு ஹெட்ஷாட் மாட்டும்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ மாட்டாது. இப்போ இல்லை, அடுத்ததாக தான் ஒரு ஹெட்ஷாட் மாட்டும். இப்போ சுற்றலாம், லேட்டாக தான் ஹெட்ஷாட் மாட்டோம். அந்த ஹெட்ஷாட் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே அந்த பையனை ஓடி விட்டான். இவனுக்கு ட்ராக் அடிக்க மாட்டான், இவனும் ஓடுறான். ஏடா யாருக்குமே ட்ராக் போக மாட்டேங்குது அப்படின்னு இவன் நேராக ஓடி வந்தான். அதனால ட்ராக் அடிச்சிட்டான். பேசியே மூச்சு வாங்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஹெட்ஷாட் தான் மரணமாக இருந்திருக்கும். இந்த ஹெட்ஷாட் பிடிச்சிருந்தாலே நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஹெட்ஷாட் இதுக்காகவே லைக் பண்ணணும். நீங்கள்லாம் இந்த இடத்துல கிராஸ் ஃபயர் இருந்துச்சு, இவன் உள்ள ஓடிடும், அப்படியுமே கீழே எடுக்கணும். இந்த இடத்துல நான் வந்து கடைசியாக ஒரு குளோவல் எடுத்துகிட்டு உள்ள போவேன், பின்னாடி டேமேஜ். இப்போ இவனுக்கு ஒரு ஹெட் விழுவும் பாருங்க, அவ்வளோதான் மண்டே ரெடி. இவனுக்கு ஒரு ஹெட் விழுவும், ஆனால் என்ன கரெக்டாக மாட்டல. இந்த பொண்ணு தானே நம்மளை போட்டுச்சு. இப்போ இந்த பொண்ணை நான் போட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி முடிச்சோன்னா தான் தெரிஞ்சிச்சு இந்த பொண்ணு. அதுக்கப்புறம் விளையாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என் கூட ஃப்ரெண்டாகி இது கூட நான் ஒரு மேட்ச் போட்டேன். இந்த பொண்ணு வந்து ஒரு நல்ல பிளேயர் தான், ஆனால் பிரான்ச் ஒன்றில் தான் இருந்துச்சு. நல்லா தான் விளையாண்டுச்சு. அந்த ப்ரோ பிளேயர்ஸாக தான் வந்தானுங்க. அப்பயுமே இந்த பொண்ணு 7 கிலோ அடிச்சிச்சு, போயாவும் எடுத்துட்டோம்.
கிராசிங் மேட்ச் தான் போனேன். ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு எப்படி விளையாடுதுன்னு பார்த்துட்டு தானே போகணும். அதனால் அது கூட போயிட்டேன். சரி ஓகே அப்படியே மாறுது பேச்சு. வீடியோ குவாலிட்டி கரெக்டாக எனக்கு வேறு மாட்ட மாட்டேங்குதா. நானும் கரெக்டாக தான் வச்சேன். இந்த இடத்துல வந்து செம்ம டேமேஜ் கொடுத்துட்டான். நான் அவனை அடிக்கணும்னு தான் பார்த்தேன். ஒரு 19 போவோம், 15 போவோம், ஒரு அடி, அவ்வளோதான். இவனுக்கு வந்து ட்ராகை தூக்கியிருப்பான். டப்புன்னு குளோபல் லீக் கை போயிட்டு, அதனால் போயிட்டு ஏன் இப்போ தான் ஒரு ஹெட்ஷாட் மாட்டாது. இந்த பண்ணா புல்லுக்கு நடுவில் பார்த்துறேன். என்னடா ரெட் பாயிண்ட் காட்டு தான் அடித்து பார்க்குறேன். இப்போ தான் ஒரு ஹெட்ஷாட் மாட்டுவாங்க. ஸோ அம்மா ஹெட்ஷாட், இந்த ஹெட்ஷாட் ரொம்ப பிடிக்கும். ஒரு அடி தான். அதுக்கப்புறம் அவன் இந்த பைய ஒரு அடி ஃபேன்லேயே மண்டையிலேயே அடிப்பான். என்னடா அடிச்சு விட்டான் அப்படின்னு பார்த்தா இவனுக்கு ஒரு ஹெட்ஷாட்டு. அம்மா முடிஞ்சிச்சு. அவன் பின்னாடிலேருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த பைத்தியார பைய 2 தடவை என்கிட்ட இதே இடத்துல வந்து சாவான். என்னடா இது இப்படின்னு பார்த்தா ஓகே இங்கே கால் வந்துச்சு. அதுதான் வேறு ஒன்றும் இல்லை. கால் வந்துச்சு. அவங்கள்ட்ட பேசிட்டு அப்புறமா இப்போ ஓகே செம்ம ஹெட்ஷாட்டு. குளோவா லேட்டாக போட்டிருப்பேன். அது என்னதுன்னா ஓகே வாங்க மேட்சுக்குள்ளே போகலாம். இந்த இடத்துல வந்து மறுபடியும் அவங்க கால் பண்ணாங்க. அதில் தான் பாஸ் பண்ணிவிட்டு போனேன். கடுப்பாகுதே. ரொம்ப நேரமாக போகும் இந்த மேட்ச்சு. நானும் சீக்கிரமாக முடிச்சிடலாம், ஒரு 4 நிமிஷத்தில் முடிச்சிடலான்னு பார்த்தேன். நான் நம்ப மாட்டல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஓகே என்னதுன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்னொரு வீடியோ வரும். அந்த வீடியோ பார்த்து பாருங்கள். இதை பற்றி சொல்லணுன்னா இது இவ்வளோதான். ஓகே இவ்வளோதான் இது. தேங்க்யூ.